இதுவும் ஒரு வகையான ஆப்ஸ் ஒர்க் அவுட் தான். ஆக்சுவலி வந்து இது வந்து அப்பர் அண்ட் மிடில் ஆப்ஸ்க்கு உண்டான ஃபோக்கஸான கிரன்ச்சஸ் இதுவும் நம்ம மேற்கொண்டு சொன்ன மாதிரி கோவிட் இருக்கும்போது லாக்டவுனில் வீட்டிலே இருந்து பண்ணக்கூடிய ஒர்க் அவுட்டில் இதுவும் ஒன்று. இதுவும் இம்பார்ட்டன்ஸ் ஃபார் ஆப்ஸு. ஆக்சுவலி இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஏதோ கட்டிலையோ அந்த காலை நம்ம மாட்டிக்கலாம். அப்படி இல்லையோ யாரோ நம்மளை சார்ந்தவங்க நம்மளுக்கு அந்த காலை வந்து சப்போர்ட் பண்ணி மெரிச்சு நின்றுட்டு நம்மளை வந்து அந்த ஒர்க் அவுட் பண்ண வைக்கலாம். இப்போ எனக்கு வந்து இங்கே இந்த பைப் இருக்கிறதுனால இந்த பைப் நான் சப்போர்ட் பண்ணிடுறேன். சப்போர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த ஒரு வி ஷேப்பில் உங்களுடைய நீயை வந்து பொசிஷன் பண்ணிக்கணும். பொசிஷன் பண்ணால் உங்களுக்கு பேக் ஹர்ட் ஆகாது. ஓகே, இந்த மாதிரி ஒரு பொசிஷன் ஆனதுக்கப்புறம் ஒரு 20 ரிப்பிடேஷன்ஸ் பண்ணலாம் ஈஸியாக. கைகளை இப்படி வச்சுக்கலாம், இல்லையா கை ஸ்விமிங் பண்ணலாம். நான் 2 வேரியேஷன் வந்து 10 பண்ணி காட்டுறேன். ஓகே, லெட்ஸ் ஸ்டார்ட். 1 2 3 4 5 6 7 8 9 10. இது ஒரு வேரியேஷன். இன்னொன்று ஆட்டோமேட்டிக்கா ஸ்விங் பண்ணி அது வழியா நீங்க மேலே ஏறி வரலாம். 1 12 13 14 15 16 17 18 19 20. இந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு 20 ரிப்பிடேஷன்ஸ் பண்ணிட்டு இது ஒரு 3 செட் 4 செட்டா எவ்ரி ரிப்பிடேஷன்ஸ் நடுவுலையும் ஒரு 30 செகண்ட்ஸ் பிரீத் எடுத்துட்டு ஒரு 3-4 செட்ஸ் பண்ணீங்கன்னா இதுவும் வந்து உங்களுடைய ஆப்ஸினுடைய அந்த அப்பர் அண்ட் மிடில் மசில்ஸை நல்லா டெவலப் பண்ணிட்டு அங்கே இருக்கிற ஃபேட்டை லாஸ் பண்ணிட்டு நீங்கள் ரொம்ப ஸ்லிம்மாகவும் ஃபிட்டாகவும் இருக்கிறதுனே சப்போர்ட்டட் ஒர்க் அவுட்டாக வீட்லேயே பண்ணிக்கலாம். ஓகே, தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.